Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Abdullah bin Umar, Abdullah bin Mas'ud ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டேன், அல்லாஹ்வின் நபியே, நற்செயல்களில் சொர்க்கத்திற்கு மிகவும் நெருக்கமானது எது என கேட்டேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தொழுகையை உரிய நேரத்தில் நிறைவேற்றுதல் என்றார்கள். அடுத்தது எது அல்லாஹ்வின் நபியே என்று கேட்டேன். அதற்கு உன் தாய் தந்தையருக்கு நன்மை புரிவது என்றார்கள். அடுத்தது எது அல்லாஹ்வின் நபியே என கேட்டபோது அல்லாஹ்வின் பாதையில் அறப்போர் புரிவது என்றார்கள். முஸ்லிம் 137